இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக அரசியலில் புதிய வரலாறு படைத்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி அரசியல் களம் மிகுந்த விறுவிறுப்படைந்துள்ள நிலையில் தமிழக பொறுப்பு ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் இன்று சென்னை வருகிறார். கடந்த 50 ஆண்டுகளில் எந்த ஒரு புதிய கட்சியும் செய்யாத மாபெரும் சாதனையை தமிழக வெற்றிக் கழகம் நிகழ்த்தி காட்டியுள்ளது. 233 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்ட தாவேகா கிட்டத்தட்ட 35% வாக்குகள் பெற்றுள்ளது. திமுக 24%, அதிமுக 22%, நாதக 4% வாக்குகளை பெற்றுள்ளன. அதிக தொகுதிகளில் வென்ற தாவேகா ஆட்சி அமைக்கும் முனைப்பில் ஈடுபட்டு வருகிறது. அதன்படி தாவேகா சார்பில் தமிழக ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.